மூணு குட்டி இருக்கு. சின்ன கேட்டு வழியா ஜன்னல் வழியா போயிடுச்சு. அந்த குட்டி காலி பைனாப்பிள் யாரும் வீட்டில் வராது. நான் புறாவெல்லாம் எப்படி சேல்ஸ் பண்ணுவேன்? இல்லை ரோபோட்டு புறாவெல்லாம் மொத்தமாக சேல்ஸ் பண்ணுவேன். இதுலேயே விட்டைலாம் வருது. ஹெலிகாப்டர் மேலே முடிவு ஹெலிகாப்டர் குள்ளவே இருக்கு. சுற்றியாக இருக்கு. அதெல்லாம் விலை இல்லாமல் விலையில் வெளியே நல்லா கழியுமா இதுவரை ஓடியாது. பிங்க் வயசு
ரெண்டு பேர் எடுத்துக்கிறோம். 4 ரூபா கொடுங்க. பார்த்து பண்ணுங்க. இது போனா 500 ரூபா கம்மி பண்ண போறீங்க அவ்வளோதானே. 2 பேர் அப்படியே இல்லைண்ணா எனக்கு டைம் ஆகுதுண்ணா. எடுத்துக்கிறேன்றலாம்